மக்களே நாம் இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தோம்னா மகாராஷ்டிரா மாநிலத்தில் தான் இருக்கிறோம். நம்ம நிஜாமாபாத்லேருந்து லோடு செட் பண்ணி மகாராஷ்டிரா பார்டருக்குள்ளே வந்து ஒரு 10 கிலோமீட்டர் வந்து லோடு ஏற்றிட்டு இருக்கோம். என்ன லோடுன்னு பார்த்தீங்கன்னா சோயா பீன்ஸு. எந்த ஊருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம தமிழ்நாடு தாராபுரம் தான்டா, தாராபுரம் தான் லோடு ஏற்றிட்டு இருக்கோம். இது என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு இடத்துல ஒரு 77 பேக் ஏற்றினாங்க மக்களே. அதாவது பார்ட்டி நம்ம லோடு ஏற்றுறான் பார்த்தீங்களா, அவன் எண்ணும்போது 76 பேக் தான் இருக்குது. அந்த பார்ட்டிக்கு விற்றவன் ஒருத்தன் இருக்கான், அவன் எண்ணும்போது 77 பேக் இருந்துச்சுன்னு சொன்னாங்க. இது என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, அவங்க மறுபடியும் ஏற்றினதுக்கப்புறம் மறுபடியும் மூட்டை எடுத்து சென்டராக போட்டு கூட எண்ணிட்டாங்க. அப்படி 76 தான் வருது. அதனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, நேராக காண்டாக்கு போ, மறுபடியும் எடைக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு எடைக்கு போயிட்டு நம்ம எடை போட்டு மறுபடியும் வந்துட்டு இங்கே லோடு ஏற்றிட்டுருக்கோம். 1 ஹவர் கிட்ட மேலே ஆகிடுச்சு, 1 ஹவர் ஜாஸ்தி ஆகிடுச்சு. அதனால் நம்மளுக்கு இன்றைக்கி கால்வாசி லோடு தான் ஏற்ற போகிறாங்க. நம்மளுக்கு முழு லோடு ஏற்ற போகிறான்னு சொன்னாங்க, முழு லோடு ஏற்ற மாட்டாங்க. இப்போது நம்மளுக்கு கால்வாசி லோடு தான் ஏற்ற போகிறாங்க, மற்றது நாளைக்கு தான் ஏற்றுவாங்க மக்களே. இப்போது நம்மளுக்கு முழு லோடும் ஏற்றுறதா சொன்னாங்க நைட்டாக. அந்த மூட்டை ஷார்ட்டேஜ் பிரச்சனை வந்ததுனால அதுக்கு ஏகப்பட்டு லேட் ஆகிடுச்சு. அதனால் நம்மளுக்கு இப்போ கொஞ்சம் மூட்டை தான் ஏற்ற போகிறாங்க. ஆனால் இதில் என்ன ஒரு கடுப்புன்னு பார்த்தீங்கன்னா, 4-5 இடத்துல சுற்றி ஏற்றணும். இப்போ இங்கே ஏற்றிட்டு மறுபடியும் நம்ம எடை போட்ட இடத்துக்கே மறுபடியும் நம்ம போயிட்டு மறுபடியும் நம்ம காலையில் வரணுங்களாமா. வெறும் தலைவலியாக இருக்குது இந்த லோடுனால. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே விளங்க மாட்டேங்குது. இப்போ அந்த 2 அடிக்கு கயிறு போட்டிருக்கோம். இப்போ 3வது அடி ஏற்றிட்டு இருக்காங்க. 3வது அடி கயிறு போட்டு இங்கேருந்து நேராக கிளம்பி அந்த இடமிஷனாண்ட போய்ட்டு எடை போட்டுட்டு அதுக்கப்புறமா ரெஸ்ட் எடுக்கணுங்களாமா. ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் காலைல மறுபடியும் எழுந்து வரணுங்களாமா. என்ன பொழப்பு பார்த்துக்கோங்க. சரி, ஓகே. நம்ம காலையில் இடமிஷனாண்ட போய் உங்களுக்கு காமிக்கிறேன். அது ஒரு கம்பெனி, அது பருத்தி மில்லுன்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல நிறையா பருத்தி தான் இருந்துச்சு. உங்களுக்கு நான் இடமிஷனாண்ட போய் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் வண்டி நிப்பாட்டும் போது. காலையில் இப்போ டைம் பார்த்தோம்னா ஒரு 8 மணி ஆகிடுச்சுங்க. நம்ம இங்கே தான் முன்னாடி திருப்பதியில் வேமேட்டு இங்கே தான் நம்ம நைட்டு வந்து 2 டைம் இடம் போட்டு போனது. பருத்தி கூட நடக்குது. இப்போ நம்ம இங்கத்துலேருந்து கிளம்பியாச்சு. 7 மணிக்கு வரோம்னு சொன்னாங்க, 8 மணிக்கு வந்திருக்காங்க. இப்போது நம்ம இங்கத்துலேருந்து கிளம்புவோம். இப்போ லோடு ஏற்றுவோம். நம்ம இதை பார்த்தோம்னா கிட்டத்தட்ட எல்லாரோடும் ஏற்றிட்டாங்க. லாஸ்ட்டு இன்னும் ஒரு 1.5 அட்டி இருக்குது. நம்ம தான் இந்த இடத்துல ஏற்றிடுவாங்க ஃபுல்லாக. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 9 மணி ஆகுது மக்களே. வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லோடெல்லாம் முழுசாக ஏற்றியாச்சு. சிகரம் ஏற்றிட்டாங்க. ஆனால் ஒன்று என்னன்னா, பின்னாடி தான் ஒரு அட்டி அப்படியே விட்டாங்க மக்களே. பேக் வெயிட்டு வர மாதிரி ஏற்றுக்கிறாங்கன்னா ஃப்ரண்ட் வெயிட்டு வச்சிட்டானுங்க எல்லாருமே. இங்கே இருக்கிற ஒரு 10 மூட்டை எடுத்து பின்னாடி போட்டுருந்தாங்கன்னா சரியாக இருந்திருக்கும். சரி, நம்ம உள்கயிறு போட்டுக்கிட்டு மறுபடியும் அந்த ஃபேக்ட்ரியான போயிடுவோம் இடம் போடுறதுக்கு. போகலாம். நம்ம அப்படியே உள்கயிறு போட்டுக்கிட்டு நம்ம இடம் போகிறதுக்கு கிளம்பியாச்சு மக்களே. அங்கே போயிட்டு எடையை போட்டு வெயிட் எவ்வளோ வருதுன்னு பார்த்துடலாம். பார்த்துட்டு அப்புறம் தார்பே போட்டோம்னா தார்பே போகிறதுக்குள்ள பில்லு கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இங்கேருந்து ஒரு 2-3 கிலோமீட்டர் போகணும் அந்த கம்பெனிக்கு. அதாவது இங்கே இருக்கிற மார்க்கெட் எல்லாமே இதுதான், தானியங்கள் வகையான மார்க்கெட் தான் இது. ஆனால் சோயா பீன்ஸ் தான் நிறைய இருக்குது. நம்ம நைட்டு பார்த்த மாதிரியே பாருங்கள், இப்போயுமே அதே மாதிரி தான் திரும்பிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எங்கே போய் முடியுமோ அங்கே பாருங்க. 2 வீலர் அந்த சைடு மிரர் மாட்டிக்கிச்சு. ஐயோ, ஒரு 5 நிமிஷம் நிற்க மாட்டாங்களா? ஒரு ரயில் கீழ் திடீர்னு வந்துருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் என்ன தான் பண்ணுவாங்க? எடைக்கு வந்தாச்சு. எடை பார்த்துலாம் எவ்வளோ வந்துருக்குது. மக்களே எடை போட்டாச்சு. பார்த்தீங்கன்னா 30,500 வந்துச்சு. ஓகே, நம்ம வண்டி பாஸ் ஆகும். 30,500 ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம அப்படியே நம்ம டிரான்ஸ்போர்ட் ஜிசி எடை சீட்டு எடுத்துகிட்டு போய் கொடுத்துருப்போம்னா பில்லு ரெடி பண்ணுவாங்க. எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு நம்ம வந்து அப்படியே தார்பே போடுவோம்.
இப்போ நம்ம பார்த்தோம்னா கயிறுலாம் போகிற நேரத்தில் காற்றடிச்சு பின்னாடி தூக்கிடுச்சு. மாப்பிள்ளை எல்லாம் இழுத்து கட்டிகிட்டு இருக்காங்க, கீழே கட்டிட்டான். அதே நம்ம இப்போ கயிறு போட வேண்டியது தான். நம்ம கயிறு போட்டு பில்லு ரெடியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் கயிறு போகிறதுக்குள்ளே ரெடி ஆகிடும் பில்லு அப்படின்னாங்க. ரெடி ஆகிடும். வெற்றிகரமாக கயிறு போட்டு முடிச்சாச்சு மக்களே. வெயில் இருந்துச்சு வண்டி நம்ம நிழலில் விட்டுக்கிறோன்ட்டு கேட்டு நிழலில் விட்டு நம்ம கயிறு போட்டாச்சு. மாப்பிள்ளை பில்லு வாங்கிட்டு இடத்துக்கு போயிருக்கான். நான் பில்லு வந்துச்சுன்னா வாங்கிட்டு கிளம்ப வேண்டியது மக்களே. அங்கே தான் பில்லு வாங்குற இடம். போயிருக்கான் மாப்பிள்ளை, பார்க்கலாம் மக்களே. இப்போ பார்த்தோம்னா பில்லு வந்தாச்சு. மணி இப்போ 1:30 மணி ஆகுது. எவ்வளோ நேரம் தான் பில்லு வந்துச்சு. மாப்பிள்ளை போய் பில்லெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டான். நம்ம அப்படியே கிளம்புவோம். இப்போ பார்த்தோன்னா நம்ம வந்த வழியாக தான் போகிற மாதிரி இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ இங்கத்துலேருந்து வேறு வழியே ஹைதராபாத் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா அதிகமாக வருது கிலோமீட்ரு. நம்ம வந்த வழியே கிளம்புவோம். நம்ம போக போக அப்படியே பார்த்துட்டே போவோம். மக்களே இப்போ நம்ம வந்த வழியில் போக கிடையாது, வேறு வழி. நம்மளுக்கு நம்ம கேட்டதுக்கு வேறு வழி ஹைதராபாத் போகிறதுக்கு கிலோமீட்டர் கம்மியாக வரும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அந்த வழியாக தான் நாங்கள் இப்போ போயிட்டுருக்கோம். வந்த வழி கிடையாது. தர்மாபாத்துலேருந்து இது ஹைதராபாத்து 200 கிலோமீட்டர் வருங்களாமா. அதே மாதிரி நம்ம ரிங் ரோடு வந்து சோலாப்பூர் ரிங் ரோடு, பம்பாய் ரிங் ரோடு வருது பார்த்தீங்களா, அந்த ரிங் ரோடு ஆண்ட போய் நம்ம ஏறுவோமா. நம்மளுக்கு அதுலேயும் கிலோமீட்டர் கம்மியாகிடுது. அதுவும் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அந்த ரிங் ரோட்டுடைய சுற்றக்கூடிய டோல்கேட் செலவும் நம்மளுக்கு கம்மியாகிடும். நம்ம அப்படியே இந்த ரிங் ரோட்டில் ஏறி அந்த பக்கம் கர்னூல் ரோட்டில் இறங்கிற போகிறோம். நம்மளுக்கு அதில் நம்மளுக்கு ரேட் கம்மியாகும். ஆனால் இதுலேயும் டோல்கேட் வருதுங்களாமா, ஆர்டிஓ வருதுங்களாமா. நம்ம தெரியல, முதல் தடவை நம்ம கேட்டு தான் போகணும். இப்போ இந்த ரோடு ஒரே ரோடு 18 கிலோமீட்டர். தர்மாபாத்துலேருந்து என்னடா ஊர் அது? கோடாமா. முன்னாடி ஊர் வருது கோதமா கோடனா? கோதனுங்கிற ஊர் போயிட்டு தான் நம்ம போகணுமா. வாங்க நம்ம அப்படியே போக போக புது வழியை பார்த்துக்கிட்டே போவோம். கோதன்டா? கோதன். அப்படியே கண்ணே கூசுது. நமக்கு இன்னும் ஹைதராபாத் பார்த்தீங்கன்னா 150 கிலோமீட்டர் இருக்குது மக்களே. இது என்ன ஊருன்ட்டு சரியாக தெரியல. இந்த ஊரில் சர்க்கிள் ஒன்று வந்துச்சு. அந்த சர்க்கிளில் ரைட் திரும்பணும். ரைட் திரும்பி இப்போது 40 கிலோமீட்டர் ஒரே ரோடு தான். பன்சோராங்கிற ஊர் மேலே தான் போகுது. பன்சோராங்கிற ஊரை தாண்டி அப்புறமா ஏதோ ஒரு ஊர் வயலில் இருக்க வரமாட்டேங்குது திடீர்னு. அந்த ஊர்லேருந்து நம்ம ரைட் பிரிஞ்சு நம்ம போகணும். இன்னும் பன்சோராங்கிற ஊருக்கு வந்து இன்னொரு 20 கிலோமீட்டர் தான் இருக்குது. ஆனால் நம்ம இந்த ரோட்டில் இன்னும் 45 கிலோமீட்டர் பக்கமாக போகணும். அப்படியே போகலாம். இப்போ டைம் இப்போ மணி 3 ஆகிடுச்சு. எப்படியே ஹைதராபாத் போகிறதுக்குலாம் இருட்டாகிடும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ஆனால் ரோடு இப்போது ஓரளவுக்கு நல்லா இருக்குது. இதுக்கு முன்னே கொஞ்சம் ரொம்ப சின்ன ரோடு, கொஞ்சம் டேமேஜாக இருந்துச்சு. இப்போ பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. இதே மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே போயிடலாம். ஏன்னா இந்த ரோடு 2 வண்டி பாஸ் ஆகும் நல்லா ஃப்ரீயாக. இதுக்கு இவ்வளோ நேரம் வந்தது ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 2 வண்டி பாஸ் ஆகாது. சரி, அப்படியே போக போக பார்த்துக்கிட்டே போவோம் மக்களே. இந்த வழியில் வரும்போது சின்னதாக ஒரு ஃபாரஸ்ட் மாதிரி வருதுங்க. அதாவது ஊரை தாண்டி ஒரு 4 கிலோமீட்டர் கூட வந்திருக்க மாட்டோம். ஃபாரஸ்ட் ஒன்று எல்லாம் சின்னதாக மேடு தான். மேடில் ஒரு கீர் 2 கீர் வாங்கி தான் வண்டி போயிட்டுருக்கு. பயங்கரமான காடாக தான் இருக்க மாட்டேங்குது. லெஃப்டில் இருக்குது மலை, ரைட்டில் சின்னதாக இருக்குது. மலை சுற்றி ஓரமாக நம்ம வண்டி போயிட்டுருக்கு. மலைக்கு ஓரமாக ரோடு நல்லா இருக்குது மக்களே. ஆனால் பார்க்குறதுக்கு வாங்க நம்ம அப்படியே இயற்கையை ரசிச்சுக்கிட்டே போவோம் மக்களே. இப்போ நம்ம இந்த பானஸ்வாடாங்கிற ஊரை வந்துட்டோம். கிட்டத்தட்ட இப்போ ஊரை தாண்ட போகிறேன். இன்னும் நம்ம இந்த ரோட்டில் 21 கிலோமீட்டர் போகணும் மக்களே. இப்போ பார்த்தோம்னா நம்ம நாந்தேட்லேருந்து வரக்கூடிய ரோடு ஹைதராபாத்துக்கு அந்த வழி நம்ம வந்தாச்சு. பைபாஸ் இது
கரெக்டாக இதுலேருந்து எவ்வளோ கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா சரியான 100 கிலோமீட்டர் இருக்குது ஹைதராபாத்து. இது சிங்கிள் ரோடுங்கிறதுனால ரொம்ப ஸ்லோவாக தான் வண்டி பாஸ் ஆகி எடுக்கமோ ரொம்ப ஸ்லோவாக தான் வண்டியே பாஸ் ஆச்சு. பைபாஸ் இது வேலை கொஞ்சம் வேகமாக பாஸ் ஆகும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். மக்களே இப்போ நம்ம சங்காரெட்டி பக்கமாக வந்தாச்சு. நம்ம இன்னும் ஹைதராபாத் ரிங் ரோடு போகிறதுக்கு இன்னும் 25 கிலோமீட்டர் இருக்குது. சங்காரெட்டி பக்கமாக இருக்கும். அப்படியே நம்ம டயரை தட்டி பார்த்துட்டு மதியம் சாப்பிடலை. அப்படியே டிஃபன் கடை இருந்துச்சு பைபாஸில், இருக்கான்னு தெரியல, இருந்துச்சுன்னா சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு நிப்பாட்டிட்டோம். சமைக்கலை இன்றைக்கி, இருந்தது காலையில் சாப்பிட்டோம். பழைய சாப்பாடு இருந்தது, காலையில் சாப்பிடல. ஒரு 11 மணி பக்கமாக தான் சாப்பிட்டோம் கயிறு போடும்போது. இப்போ லைட்டாக அப்படியே பசி எடுத்த மாதிரி இருந்துச்சு. அப்படியே இப்போ சாப்பிட்றலாம் இருந்துச்சுன்னா டயரை தட்டி பார்த்துட்டு சாப்பிட்டு கிளம்பிடலாம் அப்படின்ட்டு நிப்பாட்டியிருக்கோம். இருக்கும்னு நினைக்கிறேன், புகை வருது. அப்படின்றேன். கயிறுலாம் தொலைத்தோம் லூஸ் ஆகிடுது. ஓகே, டயர் ஆல் ரைட். ஓகே மக்களே, நம்ம என்ன இருக்குன்னு போய் கேட்கலாம். அங்கே சாப்பிட்லான்னு போனோம் பார்த்தீங்களா, அது புகை வந்து நிற்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா வெறும் வடை பஜ்ஜி அந்த மாதிரி ஐட்டங்களாமா, டிஃபன் ஐட்டம் கிடையாதுங்களாமா. சரி, நம்ம அப்படியே முன்னாடி போய் பார்க்கலாம். மக்களே இப்போ பார்த்தோம்னா நம்ம நாந்தேடு டு ஹைதராபாத் ரோடு முடிஞ்சிருச்சு. இப்போது இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி வர பைபாஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மும்பை டு ஹைதராபாத் பைபாஸு, அதாவது சோலாப்பூர் மேலே வரக்கூடிய பைபாஸு. இதில் நம்ம கொஞ்சம் தூரம் தான் ட்ராவல் பண்ண போகிறோம். அது ஒரு 15 கிலோமீட்டர் போயிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு நம்ம அவுட்டர் ரிங் ரோடு வந்துடும், ஹைதராபாத் ரிங் ரோடு. அதில் நம்ம ஏறிடுவோம். அப்படியே பார்த்தோம்னா இப்போ நம்ம சோலாப்பூர்லேருந்து வரக்கூடிய பைபாஸ் மக்களே. அந்த இதில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரணும். நம்ம இந்த ஹைதராபாத் ரிங் ரோடு பக்கமாகவே வந்துட்டோம். இப்போ தான் இங்கே தான் ஒரு ஹோட்டல் ஒன்று இருந்துச்சு. என்ன இருக்குது, ரைஸ் தான் அது இருக்குதுன்னு சொல்கிறாங்க. சிக்கன் ரைஸ் இருக்குங்களாமா. இதே சாப்பிட்டு போவோம். ரிங் ரோடு ஏறிட்டோம்னா அப்புறம் இருக்காது, அந்த பக்கம் இறங்குறதுக்கு லேட் ஆகிடும். இதோ ஒன்று சாப்பிட்டு கிளம்புவோம். இந்த இடமும் ஃபெயிலியர் ஆகி போச்சு. சிக்கன் ரைஸ் இருக்குன்னாங்க, அப்புறம் போய் பார்த்தா ஒரே ஒரு ஆளுக்கு தான் வரும்னாங்க. சரி நம்ம முன்னாடி போயிடலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். அது சிக்கன் ரைஸ் கிடையாதுங்களாமா, சிக்கன் கிரேவி வித் ஒயிட் சாதம் அந்த மாதிரிங்களாமா. அது நாங்கள் வேணானிட்டோம். முன்னாடி போய் பார்க்கலாம். ரிங் ரோடு ஏறிட்டோம்னா சாப்பிட முடியாது. அந்த பக்கம் தாபாங்களில் தான் 300-400 ரூபா பில் வைப்பாங்க. பார்க்கலாம். ஒரு வழியாக சாப்பிட்டாச்சு மக்களே. சாப்பிட்டோம். என்ன சாப்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் ரைஸ் சாப்பிட்டோம். ஹைதராபாத் ரிங் ரோடுக்கு பக்கமாகவே, பக்கமானா கொஞ்சம் தொலை முன்னாடி போகணும். லெஃப்ட்டில் நிறுத்திட்டு ரைட் சைடில் போய் சாப்பிட்டோம். அவ்வளோதான். இவட்டுக்கு மாப்பிள்ளை தான் ஓட்ட போகிறான், நான் ரெஸ்ட்டு. இப்போ நம்ம ஹைதராபாத் ரிங் ரோடுக்கு இன்னொரு 5-6 கிலோமீட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சாப்பிட்ட சிக்கன் ரைஸ் நல்லா இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க சிக்கனை ஃப்ரை பண்ணி அப்படியே வெளியில் எடுத்து வச்சுருப்பாங்களாட்டங்குது. அது அப்படியே காத்தாரி காஞ்சிட்டுக்குது. அதாவது சிக்கன் பக்கோடா ஆகிட்டுக்குது. அது என்ன பண்ணுறது, அதை ஃப்ரை பண்ணி கொடுத்தாங்க, அது மெல்லவே முடியல. சரி கல் மாதிரி ஆகிட்டுக்குது. கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு தான் வந்திருக்கு, அந்த மாதிரி பண்ணாதீங்களா, தின்ன முடியல அப்படின்ட்டு. என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. அவங்க வேலை அவங்க பண்ணுவானுங்க, நம்ம சொல்கிறது சொல்லிட்டோம். ஓகே சரி, நம்ம அப்படியே இப்போ கிளம்புவோம். இப்போ டைம் எவ்வளோ ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா சரியாக 8:15 ஆகுது மக்களே. நம்ம அப்படியே பார்க்கலாம். இப்போ பார்த்தோம்னா அந்த நம்ம ரிங் ரோடு ஏறக்கூடிய இடத்துக்கு வந்தாச்சு. நம்ம ஹைதராபாத் நேராக போகணும், BHEL நேராக போகணும், பெங்களூர், விஜயவாடா, நாக்பூர், வாராங்கல் அதெல்லாம் நம்ம லெஃப்டில் போகணும். தீபாவளிக்கு பயங்கர எதுவும் நடக்க மாட்டேங்குது பாருங்க. வாழை மரம், கரும்பு, அது நிறைய வண்டி, பூங்க, அதுங்க இது நிறைய வண்டி ஏற்றிட்டு போகுது. லெஃப்ட்டு திரும்பி போகலாம். நம்ம அப்படியே ஒரு வட்டத்தை போட்டு ஒரு விட்டத்தை போட்டுருவோம். இந்த லெஃப்ட்டை திரும்பி இன்னொரு லெஃப்ட் திரும்பணும் மேலே. ஆமாம் ஆமாம் ஆமாம். இது ஃபஸ்ட்டு ரவுண்டு. அடுத்த ஒரு ரவுண்டும் வர மாட்டேங்குது. மேப்பில் அப்படி தான் காமிக்குது. நமக்கு வந்ததில்லை இல்லைங்களா, ஃபஸ்ட் டைமு.
பார்த்துக்கலாம், தெரிஞ்சுக்கலாம், கற்றுக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்டு சுற்றினோம் பார்த்தீங்களா, அதை சுற்றிட்டு இறங்கின உடனே ஒரு ரவுண்டானா, இது ரவுண்டானான்ற பாருங்க, சாரி டோல்கேட்டு, ஏதோ ஞாபகத்தில் நானும் ரவுண்டானாங்கிறேன். இந்த மாதிரி இருந்தால் எப்படி போகிறதுனே தெரிய மாட்டேங்கிறா போயா. ஆமாம் மாப்பிள்ள, ஓப்பன் ஆயிடுச்சு மக்களே. இப்போ நம்ம எப்படி போனோம் சொல்ல தெரியலையா? எல்லாம் அறிந்தவன் நான். டேய் அந்த பக்கம் போய் போக மாட்டேங்குது, பாலத்தை கீழே போயிட்டு மறுபடியும் மேலே ஏறணும். இது நாக்பூர் ரோடு போகிற ரோடு. அப்பா ஏறி போகிறேன். ரிட்டர்ன் ஆயிடுச்சுதான். அப்படியே மறுபடியும் இப்போ பாலத்தை ஏறணும். மறுபடியும் இந்த பாலத்து மேலே, இதுதாங்க ரிங் ரோடு பாலம், இது மறுபடியும் இந்த பாலத்து மேலே ஏறணும் நம்ம. நாம ஏதோ ஃபோன் வச்சுருந்தோம்னா ஏதோ வந்துடுறோம் பார்த்துங்க. ஃபோன் இல்லாதவங்கலாம் ரொம்ப சிரமம். அதாவது ஃபோன் இல்லாதவங்க கம்பல்சரி அது எழுத படிக்கிறதுக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நாங்களாம் கண்டிப்பாக சிரமமாக தான் இருக்கும். அவங்களாம் முன் அனுபவம் இருக்குமாப்ல, அனுபவங்கள் பேசுவவங்ககிட்ட. நிறைய பேர் செல்போன் இருக்காங்க, இல்லைன்னு சொல்லல. ஆமாம், செல்போன் பேசுறது கண்டிப்பாக அதெல்லாம் கொஞ்சம் சிரமம் தான். காலத்தில் எல்லாம் டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, யாரும் இல்லாமல் இருக்கிறதுல அதிகமாக. ஆமாம். அதுவும் தீபாவளிக்கு போதா கோழிகள்லாம். நம்மளுக்கு தீபாவளி அவ்வளோதான், நமக்கு லாரி தான் தீபாவளி, அவ்வளோதான். ஓகே மக்களே, எங்க அந்த வருது எங்க அந்த போதுன்னு ஒரு முடிய மாட்டேங்குது. தீபாவளி ஞாயிற்றுக்கிழமையா திங்கக்கிழமைனே தெரியல. ரோட்டை பார்த்தா எதுல வந்தனே தெரியல. இது அங்கே ஒரு ரோடு வந்துருக்குது. அது எதில் வந்து மட்டும் ஒன்றும் விளங்க மாட்டேங்குது. எல்லாம் நிறைய கன்ஃபியூஷனுங்க. அப்படியே ரோடு ஏறியாச்சு மக்களே. எனக்கு இந்த ஞாபகம் நம்ம போற வழி போகிறோம், அது ஓகே மக்களே, வெற்றிகரமாக ரிங் ரோடு ஏறியாச்சு. நாம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம். பாய். இந்த வீடியோ இதோட முடிகிறேன். இதுக்கு மேலே வர்றது அடுத்த வீடியோவில். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க மக்களே.